நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் ராஜரிகன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்னன்னா தாளக பற்பம். இது நம் நாட்டு மருத்துவம் என்ற புக்கிலேருந்து எடுத்தது. தாளகம், வெங்காரம் சுற்றி செய்த தாளகத்தை வெங்காரத்தை நடுவில் வச்சு புடம் போட்டு எடுக்கிறது. இதை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கோன்னா, சளி, டிபி, ஜுரம் இந்த மாதிரி ரொம்ப முத்தி ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய நோய்களுக்காக இதை நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதே மாதிரி உடம்பில் வர கட்டிகள் அதை கரைக்கிறதுக்கான நல்ல ஒரு மருந்து. இது நம்ம கிளினிக்கில் யூஸ் பண்ணுறதுக்காக செஞ்சுருக்கோம். நன்றி.